ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ போட்ட அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் டைட்டிலில் எப்படி வைக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். சாரி, அங்கங்கே அன்வான்ட் இதெல்லாம் வரும் சவுண்ட்ஸ்லாம், அதெல்லாம் மன்னிச்சு விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போங்க. இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக தான் இருக்குது. யூடியூப் வச்சுருக்க எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, நாம் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இப்போதைக்கு கீழே கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன், சாரி ஃபார் தட். நான் அப்படி தான் அடிக்கடி வேறு வீடியோவுக்கே போயிடுவேன், அதனால தான் சாரி. நான் ஒரு வீடியோ கிளிக் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே ஒரு பென் சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதில் ஆட் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதில் டிஸ்கிரிப்ஷன் வைங்க. நான் வைக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி வைங்க. ஹாவ் அண்ட் ஆல் லவ் இட் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஏதோ ஒன்று வச்சா போதுவேன்னு சொல்லிட்டு வைக்கிறேன்னால சும்மா வச்சேன், உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுன்றதுக்காக. டைட்டில் பாருங்கள், டைட்டில் வைக்கிறேன். நெக்ஸ்ட் ஃபார் ஓகே, டைட்டிலில் 21 ராம் வித் ஜானுன்னு தான் வைக்கிறேன். ஓகே காய்ஸ், அவ்வளோதான். ராம் வித் ஜானு அவ்வளோதான் கொடுத்தா போதும், சேவ் ஆயிரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டையும் சொல்லிடுங்க. பாய், தேங்க்யூ ஃபார் ஆல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, யாரும் மறந்துடுங்க. பாய், நம்ம எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். பாய் ஃபார் ஆல்.